எல்லோருக்கும் வணக்கம். போன வீடியோவோட கண்டினியூஷனா சக்தி ஓவர்சீஸ் கைடோட ஃபவுண்டர் கிட்ட நம்ம மேலும் சில கேள்விகளை வைப்போம். அதுக்கு அவங்களோட பதில் என்னங்கிறதையும் பார்ப்போம். சார், டங்கி விசா அப்படின்னா என்ன? அது எந்தெந்த கண்ட்ரிக்குள்ள பண்றாங்க? அது லீகலா இல்லீகலா? இதை பத்தியும் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க. டங்கி ஆக்சுவலி டங்கி விசா கிடையாது. அதான் ஆக்சுவலி நீங்க ஒரு கண்ட்ரில இருந்துட்டு டங்கி மூலியமா போவீங்க. லைக் பாகிஸ்தான்ஸ்லாம் போறாங்கல்ல, ஸோ டங்கி மூலியமா அதர் கண்ட்ரிஸ் இல்லீகலா போகிற மாதிரி ட்ரக் மூலியமா போவாங்க, நடந்து போவாங்க. ஸோ அது மாதிரிலாம் போவாங்க. அதில் நிறைய ரிஸ்க்கும் இருக்குது, நல்ல விதமும் இருக்குது. டர்க்கிலேருந்து போனீங்கன்னா கிரீஸ்க்கு போகலாம், செர்பியாலேருந்து போனீங்கன்னா கிரீஸ் போகலாம். அதுக்கு செர்பியாலேருந்து போனாங்கன்னா ஆஸ்ட்ரியா போகலாம். செர்பியா வந்து ரொமானியா, ஸ்லோவானியா, அப்புறமேட்டு இட்டாலி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோமுக்கு போயிடலாம், ஸ்பெயினுக்கு போயிடலாம். இப்போ குரோஷியாலேருந்து போனீங்கன்னா இட்டாலி போகலாம். ஸோ இது மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் டங்கி தான். பார்டர் கிராஸ் பண்ணுற எல்லாமே டங்கி தான். ஸோ அப்படி டங்கியாக போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து நான் கரெக்டாகவும் பண்ணி கொடுப்பாங்க. இன்னொரு டைம் வந்து நீங்கள் செர்பியாவில் போய் இறங்கிட்டு இல்லை ஏதோ கண்ட்ரியில் இறங்கிட்டு டங்கி போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே நீங்கள் மாட்டினீங்கன்னா அங்கே ரூமில் வச்சு அவங்கள்ட்ட அடித்து காசு கொடுங்குவாங்க. ஊருக்கு ஃபோன் பண்ணி காசு கொடுங்குவாங்க. ஜென்ரலாக அப்படியும் பண்ணுவாங்க. டங்கி விசா பொறுத்த வரைக்கும் லீகலைஸ்டு கிடையாது. டங்கி விசாங்கிறது கிடையாது, சேஃபும் கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க எந்த அளவுக்கு அவங்க வந்து அந்த அந்த சிச்சுவேஷனை அடையிறாங்க. லைக் ஏன் அப்படி போகணும்? நான் ஓப்பனாக உங்கள்கிட்ட கேட்குறேன். டங்கிக்கு எதுக்கு அவங்க போகணும்? அவங்க உயிரை பணைய வச்சு ஏன் போகணும்னு அவசியம்? ஏன்னா இங்கே சோர்ஸ் இல்லை, இங்கே ஒன்றுமே இல்லை, அதனால அவங்க போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கப்போ அவங்க பொறுத்த வரைக்கும் நான் வந்து இது நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. அவங்களோட உயிரையும் பார்க்காம அவங்க போகிறாங்க. அவங்க அந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக அவங்க போனால் கொஞ்சம் ஃபேமிலி மாறும், அவங்களும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க போகிறாங்க. ஸோ மோரோவர் வந்து நல்ல ஆள்கிட்ட நீங்கள் அவங்க பண்ணாலும், டங்கி பண்ணாலும் நல்லா தெரிஞ்ச ஆள்கிட்ட, ஆல்ரெடி போன ஆள்கிட்ட பண்ண சொல்லுங்கள். தெரியாத ஆள்கிட்ட பண்ண சொல்லாது. இந்த விசா ப்ராசஸ்ல எல்லா டாக்குமெண்ட்டும் ஃபேக்கா கொடுக்கறது, அதாவது ஃபேக் ஸ்டிக்கரிங், ஃபேக் ஒர்க் பெர்மிட், இதெல்லாம் பண்றாங்க. இதெல்லாம் கரெக்டா? என்ன நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா, இப்போ ஒருத்தர் விசா எடுத்து கொடுக்குறேன், ஒர்க் பெர்மிட் எடுத்து கொடுக்குறேன், விசா வந்திருக்கப்ப நீங்க ஒருத்தர் நம்புவீங்க. அவன் வந்து உங்கள்கிட்ட என்ன சொல்லுவான் தெரியுமா? நான் விசா வந்திருக்கப்ப நீ காசு கொடுத்தா போதும்னு சொல்லுவான். ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், சில ஒர்க் பெர்மிட்ஸ்லாம் வந்து சில விசாஸ்லாம் வந்து செக் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி விசாலாம் ஸ்டிக்கர் விசான்னு சொல்லுவாங்க. ஸ்டிக்கர் விசா அவன் ஒட்டி கொடுத்துருவான். ஸ்டிக்கர் விசா ஒட்டி கொடுத்தா அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நீங்கள் 5 லட்சமோ இல்லை வந்து கனடாக்கு ஸ்டிக்கர் விசா ஒட்டி, மோரோவர் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். டெல்லியில் நடந்துச்சு. சென்னைக்காரங்க, நம்ம ஊருக்காரங்க 3 பேர் அங்கே வந்து கிட்டத்தட்ட 12 லட்ச ரூபா, கிட்டத்தட்ட ஒரு 36 லட்ச ரூபா ஏமாந்தாங்க. எப்படி ஏமாந்தாங்க தெரியுமா? கனடாவில் எம்பசியில், விஎஃப்எஸ்சில் எல்லாமே ஃபைல் பண்ணிட்டாங்க. ஃபைல் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அந்த லேடி ஒன்று டெல்லியில் இருக்குது. அந்த லேடி வந்து அதே ஒரு ஆளை ரெடி பண்ணி, யார் விஎஃப்எஸ் வெளியிலேருந்து கொரியர் வர மாதிரி ரெடி பண்ணி ஓப்பன் பண்ணுற மாதிரி வீடியோ எடுக்கிறாங்க. அந்த லேடி வீடியோ எடுக்குது, விஎஃப்எஸ் கவரை பிரிக்கிற மாதிரி அப்படியே பிரித்து பாஸ்போர்ட்டை ஓப்பன் பண்ணி காட்டுது, பாஸ்போர்ட்டில் விசா இருக்குன்னு. அது உண்மையும் பொய், எல்லாமே பொய், எல்லாமே ஸ்டிக்கர் விசா. அதை நம்பி காசு கொடுத்துட்டாங்க. காசு நான் அனுப்பிச்சி விட்டாலும் நான் வந்து பாஸ்போர்ட் கொரியர் அனுப்பிச்சி விடுவேன். காசு அனுப்பிச்சுட்டா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, பண்ணுறதை ப்ராப்பராக பண்ணுங்க, அவ்வளோதான் விஷயம். ஏன்னா ஸ்டிக்கர் விசா சில கண்ட்ரிக்கெலாம் தெரியாது, நம்ம வெரிஃபை பண்ண முடியாது, வேலிடேட் பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து அதை வந்து கரெக்டாக யார் நீங்கள் விசா வந்து வந்ததுக்கப்புறம் காசு தரேன்னு சொன்னாலும் தயவுசெய்து ஏமாந்துறாங்க. ஃபேக் டாக்குமெண்ட்லாம் கொடுத்து எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்க அப்படிங்கிறது ரொம்ப கிளியராகவே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் வச்சு அதோட டீட்டெயிலையும் நம்ம கேட்போம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.